ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கொழுக்கட்டை பிடிக்குமா? ஆனால் கொழுக்கட்டை மாவு இல்லாதப்பயும் நீங்கள் வந்து கொழுக்கட்டை வந்து செய்யலாம். ஸோ அதை எப்படி செய்கிறதுன்றதை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு வானலில் வந்து எண்ணெயை சூடு பண்ணி கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்து பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வந்து வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறமா நம்ம எதை வச்சு இந்த கொழுக்கட்டையை செய்கிறதுன்றதை வந்து பார்க்கலாம். அது ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் இட்லி அரைக்கிறப்போ ஒரே ஒரு கப் வந்து இட்லி மாவு, அதாவது அரிசி மாவு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இந்த பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் அதில் வந்து ஊற்றிக்கோங்க. நல்லா மஞ்சதுக்கப்புறமே நீங்கள் வந்து அரிசி மாவு வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கரெக்டாக வந்து ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் அந்த அரிசி மாவை இந்த சூட்டில், இந்த வானலோட சூட்டில் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நீங்கள் அந்த 2 மினிட்ஸ் வந்து வதக்குறப்பே தெரியும், இந்த அளவுக்கு இருந்தது கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அந்த ஈரமெல்லாம் வந்து இழுத்துட்டு ட்ரை ஆகிடும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கனாலே அந்த சேஞ்ச் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த அளவுக்கு ஆகி மாவு கொஞ்சம் அங்கங்கே பிரிகிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து தோசை மாவு எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இல்லாமல் இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து பிரிஞ்ச மாதிரி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கண்டிப்பாக வந்து தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கணும். ஒரு கப் மாவுக்கு நீங்கள் வந்து ஒரு 1/4 கப்லேருந்து 1/2 கப் வரைக்கும் நீங்கள் வந்து தேங்காய் பூ வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கோங்க. எடுத்து கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் உங்கள் கை பொறுக்கிற சூட்டில் இந்த இட்லி மாவை நீங்கள் நல்லா வந்து இந்த கருவேப்பிலை, உப்பு, தேங்காய் பூவோடு சேர்த்து நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி நல்லா வந்து வந்துடும். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும், அது ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு உருண்டை பிடிச்சி பார்த்தீங்கன்னா அது வந்து உடையாமல் வந்து வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து ஒரு இட்லி குண்டான வந்து பாத்திரத்தில் நல்லா வந்து தண்ணி வந்து சூடு பண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த கொழுக்கட்டையை வச்சிங்கன்னா 10 நிமிஷத்தில் இந்த கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். ஏன்னா ஏற்கனவே வந்து வெந்திருக்கு. ஸோ அதனால் ரொம்ப வேகணுன்ற அவசியம் கிடையாது. ஆனால் நீங்கள் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வேகாமல் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வெந்துட்டு அதுக்கப்புறம் இந்த கொழுக்கட்டை வேகிறப்போ ஹார்ட் ஆகிடும். அதனால் நல்லா வந்து தண்ணி கொதித்ததுக்கப்புறமா இந்த கொழுக்கட்டையை நீங்கள் வந்து உருண்டையாக பிடிச்சிருந்தாலும் சரி, இல்லைனா பிடி கொழுக்கட்டை மாதிரி நீங்கள் பிடிச்சிருந்தாலும் சரி, இதை நீங்கள் வச்சு 10 நிமிஷத்தில் வந்து எடுத்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான, அது மட்டும் இல்லாமல் சாஃப்டான கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து சொல்லுங்கள். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், நம்ம வைக்கிறப்ப நல்லா ஒயிட்டாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கலர் சேஞ்ச் வந்துருக்கு. நீங்கள் இதை சாப்பிட்றப்போ ரொம்பவே வந்து சாஃப்டாக இருக்கும். நம்ம இடியாப்பம் மாவு இல்லை இட்லி மாவில் செய்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து சாஃப்ட்னஸ் வந்துருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.